ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அம்மா மருத்துவம். இன்று சளிக்கான தேர்வுகளை காண்போம். பூண்டு, தக்காளி, வெங்காயம் ஆகியவற்றை நன்றாக நசுக்கி தண்ணீர் விட்டு வேக வைத்து சூப் செய்து சாப்பிட்டால் சளி குறையும். வெற்றிலை சாற்றை கொதிக்க வைத்து பின்பு ஆற வைத்து நெற்றி பகுதியில் பற்று போட்டு வந்தால் ஓயாத சளியும் குறையும். தூதுவளை சாற்றையும் நெய்யையும் ஒன்றாக கலந்து கோஷ்டம் பொடியை அதனுடன் சேர்த்து குழைத்து 2 பாகமாக்கி வேளைக்கு 1 பாகமாக காலை மாலை என சாப்பிட்டு வந்தால் சளி குறையும். தும்பை இலை சாற்றை 3 தேக்கரண்டி அளவு காலை வேளையில் 3 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் மூச்சு வாங்குவது குறையும். வேலி பருத்தி இலையை இடித்து சாறு எடுத்து கொள்ளுங்கள். பின்பு வசம்பை சுட்டு பொடி செய்து கொள்ளுங்கள். வேலிப்பருத்தி இலைச்சாறு, வசம்பு பொடி இரண்டையும் கலந்து சாப்பிட்டு வந்தால் கபம் குறையும். இம்பூரல் வேர் மற்றும் அதிமதுரம் இரண்டையும் நன்றாக இடித்து 4 டம்ளர் நீர் விட்டு 2 டம்ளராக குறையும் வரை நன்றாக காய்ச்சி வடிகட்டி பாதி டம்ளராக தினமும் 3 வேளைகள் குடித்து வந்தால் சளி, இருமல் மற்றும் இரைப்பு ஆகியவை குறையும். சுக்கு, கொத்தமல்லி விதை இரண்டையும் தண்ணீர் விட்டு காய்ச்சி அந்த தண்ணீரை லேசான சூட்டில் சாப்பிட்டு வந்தால் வெயில் காலங்களில் ஏற்படும் சளி குறையும். இஞ்சியை தோல் நீக்கி அதனுடன் சீனி கலந்து செய்த இஞ்சி முரப்பாவை சாப்பிட்டு வந்தால் மார்பு சளி குறையும். அமுக்கிராங்கிழங்கை நன்கு இடித்து பொடி செய்து பாலுடன் சேர்த்து தினமும் இரவில் சாப்பிட்டு வந்தால் கபம் குறையும். சம அளவு துளசி விதைகள் மற்றும் இஞ்சியை எடுத்து தனித்தனியாக உலர்த்தி பொடி செய்து பிறகு ஒன்றாக கலந்து 1 தேக்கரண்டி அளவு ஒரு நாளைக்கு 2 வேளைகள் சாப்பிட்டு வந்தால் சளி குறையும். மணலிக்கீரையை பருப்புடன் சேர்த்து கடைந்து உணவுடன் சாப்பிட்டு வந்தால் மார்பில் ஏற்படும் சளி குறையும். லவங்கம் பட்டை துண்டுகளுடன் சிறிது மிளகை இடித்து போட்டு நீர் விட்டு நன்றாக காய்ச்சி தேன் கலந்து குடித்து வந்தால் சாதாரண சளி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் குறையும். நொச்சிப்பூவை எடுத்து நிழலில் உலர்த்தி பொடி செய்து சாப்பிட்டு வந்தால் சளியில் இரத்தம் கலந்து வருவது குறையும். சிறு குறிஞ்சா வேரை பொடி செய்து வெந்நீரில் கலந்து சாப்பிட்டு வந்தால் கபம் குறையும். Thanks for watching. Please do subscribe my channel. Click on the bell button. See you on next video. Thank you.